ஹாய், இது சாட்டர்டே மினி விலாக். ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் வடைக்கறி செஞ்சு. சரின்ட்டு இன்றைக்கி இட்லியும் வடைக்கறியும் தான் செஞ்சுருந்தேன். கடலைப்பருப்பு நைட்டே ஊற வச்சுட்டு போய் படுத்திருந்தேன். காலையில் எழுந்ததும் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு செஞ்சாச்சு. மோஸ்ட்லி ஈஸியாக எது சமைக்க முடியுதோ அதை தான் செஞ்சிட்ருப்பேன். சட்னி அந்த மாதிரி தான் வச்சுடுவேன். இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து வடைக்கறி செஞ்சேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபேஸ் பேக் போடலான்னு சொல்லிட்டு பச்சை பயிறு மாவு தான் அரைச்சி போட்டிருந்தேன். குளிச்சு வந்து பார்த்ததும் நல்லா க்ளோயிங்காக இருந்துச்சு. நானும் என் பையனும் இன்றைக்கி கூழ் குடிக்கலான்ட்டு வெங்காயம் தான் உரிச்சு கொடுத்துட்டு எனக்கு. தயிரெலாம் போட்டு நல்லா குடிச்சு முடித்தோம். இன்றைக்கி எங்கள் அம்மா எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. சிம்லி உருண்டை செஞ்சு தரேன்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. இது என்னோடய ஃபேவரட். ராகி மாவில் தான் செய்வாங்க. ராகி, அப்புறம் வேர்க்கடலை, எள், வெல்லம் இதெல்லாம் நல்லா வறுத்துட்டு அரைச்சிட்டு நெய் ஊற்றி பிசைஞ்சு நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்தால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதை செஞ்சு ஒரு வாரம் கிட்ட கூட வீட்டில் வச்சு சாப்பிடலாம். ஒரு உருண்டை சாப்பிட்டா பத்தாது, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.